नमस्कारम एके मीडिया तमिल नीस आन्मीक चैनल नेयर्गलुक्कु आशीर्वादंगल नमस्कार इप्पो नम्म इंद मीडिया चैनल मूलमाग ओरु पुदु विधमान ओरु तगवल नींग तेरिंजिक्क पोरींग इप्पो नेरैय पेरुक्कु भयम् इल्ल इंद वाराय अम्मा कुमुट्टा उग्र दैव असुर दैव असुर गुण पड़ते दैव भयंकर दैव आना वीटल वो कमलामा कूड़ा वाणा अब पड़ा एद आस पड़ वांगी वीपा पड़ा वीटल अम्मा ताये वारायमें यारो और पाटा अगर वाराय वे कूबरी वाराचल कूड़ा अब उग्रमान दैव उदावा अभी पड़िड़वा इप्ली पड़िड़वा अब पड़ा अयमुतरा भयमेंगे अटोव अड़ते पड़ा एटा अोसमें अवे पाव मोदल वो वारि अम्मा कूड़ा वाणामान ये मारे वारि उपासक के शक्ति उपासक उपासक कूड़ा वाणामा अब अदक्रेटे मुड़ी और मुड़ी पड़ी और मनोड ना मनोड नीपाड़ो वीटल वह अम्मा पूजा पड़ी इन यारो अभी तूकटी इनोल उम्मीद अब आरची पाती आरची पड़े उड़े अड़ा तूकटी असुर अल्क देव इंद्र मेम पड़ी नमला वो सीना भिन्न आकड़ असुर अल्क अम्मा वो विषयम वर्ग अ पंडासुर वध विशुक्रन अड़क अम्मा वारि काटी पंडी मुखमें अतन अल्क मुड़ी अट्ठा वांगे पेनाल वारि अम्मा वो काटी उड़मे अशुक्रन अल्क पंडासुर वध विशुक्र अल्क देवदा उवा आना नम्म वीटल नम्म अम्मा नम्म एदा चेट पड़ा कोपम अड़पांगा तायपड़ी अरवण कोपड़वा नम्म चेट पड़ोपड़ा साधारण सार्वजन अनब पासम परीव इरक्कम करुणै अरवणैप्पु एल्लामे वारायि अम्मावुक्कु नाम वो एद्री कडैयादु नमक्काग नमक्कु एद्री यार इरुक्कांगलो अवंगल अळिक्किरदुक्काग अंद अम्मा वंदु पोर्क्कुणमा कोवमा अवंग पोय पोर्ल अवन असुरन अळिक्किरांग अदुक्काग अंद पोर देवते युद्ध देवते मूर्ख गुणमुडैयवळ कोडूर गुणमुडैयवळ अप्डि एल्लाम वंदु सित्तरिक्किरदु यारुक्कु नम्म मक्कळुक्कु कडैयादु अंद असुरर्क्काग अदनाल अम्मा पंडासुर वधत्तुल विशुक्रन अळिक्किरांग अदनाल मूर्ख गुणम पडैत्तवंगल कोवमा इरुक्कांग इरुक्कांग नमक्कु अप्डि इल्ल नमक्कु अवंग ताय काली नमक वो ताय चामुंडीश्वर असुर अच्छा महिषासुर मर्दन असुर अच्छा नवरात्र असुर अच्छा महिषासुर मर्दन नवरात्र अच्छा इप्ली दैवर अरक अल्कमेत उर्वमे तवरबी नहीं भयपुर मारिया विषय उदारण कटासुर अल्क विनायक पेमान उर्व अनायक उने तले ये का अट्ठे याने तलोड़ विनायक परमान वो असुर अल्क अभीारमार नरसिंहार नरसिंह वो यार इन अल्क नरसिंहार अब नरसिंह सिंह सिंह अद्कूल अवर वो अंदते मकल्क नन्मे अयक्रीवर कुद्रे लक्ष्मी कयक्रीवर लक्ष्मी नरसिंह ना वीटल वे कड़ो अभी विनायक वे कड़ो आंजनेय स्वामी वे कड़ो आंजनेयर का अरे वे ना वीटल वे कड़ो और आंजनेय वीटल वे कड़ो और विनायक वीटल वे कड़ो और नरसिंह वीटल वे कड़ो और कयक्रीवर नम्बर वीटल वे कड़ो अदमारी नम्बर वराह वराहि अम्मा ऐसी वीटल वे नम कूड़ा वो वराहि अम्मा वीटल वे कूमटा एद तपा एद तीय से अब भयते विटिटे वाराहि अम्मा वीटल वे वीपा पड़ी उ सरपा
ரெண்டாவது வந்து நாம செஞ்ச கர்மங்கள் பூர்வ ஜென்ம வினைகள் எல்லாம் நம்ம ஆள் மனதோட நம்ம ஆன்மாவோட ஒட்டிருக்கோம் உடல் உயிர் ஆன்மாவோட ஒட்டிருக்கோம் அந்த ஆன்மாவில வந்து நான் ஏற்கனவே முதல்ல சொன்ன மாதிரி இந்த ஜென்ம விடுதலை கொடுக்கக்கூடிய ஜென்ம முக்தி கொடுக்குறவங்க வந்து வாராய அப்ப மட்டும்தான் மற்ற எல்லா தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு சிறப்பு அம்சங்கள் இருக்கு இந்த வாராய அம்மாவுக்கு எல்லா அம்சமும் இருக்கு கல்வியை கேட்டா கொடுப்பாங்க செல்வத்தை கேட்டா கொடுப்பாங்க பொருளை கேட்டா கொடுப்பாங்க அருளை கேட்டா கொடுப்பாங்க முக்தியை கொடுப்பாங்க மோட்சத்தை கொடுப்பாங்க எல்லாத்தையும் அள்ளி அள்ளி கொடுத்துட்டே இருப்பாங்க ஜென்ம விடுதலை ஜென்ம விடுதலைன்றது வந்து ரொம்ப முக்கியம் இந்த ஜென்மம் எடுத்தாச்சு அடுத்த ஜென்மத்தில் நம்ம ஒரு தெய்வீக பிறவியா பிறக்கணும் இல்லாட்டி தெய்வத்தோட நம்ம ஆன்மா சேர்ந்துடணும் அப்ப அந்த ஆன்மாவுக்குள்ள இருக்கக்கூடிய கர்மங்களை அழிக்கக்கூடியது வாராகியம் எப்படி இந்த பூமிக்கு அடியில வந்து கிழங்குகள் எல்லாம் இருக்கு காட்டு பன்றிகள் வந்து என்ன செய்யும் அது சாப்பிடறதுக்கு உணவா என்ன எடுத்துக்கும் அந்த கீழே உள்ள கிழங்கு வகையில தோண்டி அது கூர்மையை பார்த்தீங்கன்னா அது ஒரு இதுதான் பட் எந்த விதமான கடின தன்மையும் இல்லை இருந்தாலும் இந்த நிலத்தினுடைய கடிமை தன்மையை அது தோண்டி விளக்கி அடியில் உள்ள கிழங்குகளை எடுத்து அது உணவாக அறிந்து கொள்ளக்கூடிய காற்று பன்றி முகம் கொண்டவள் வாராய்ச்சி அப்ப நம்ம ஆள் மனதில் இருக்கக்கூடிய நம்ம பூர்வ ஜென்மத்துல இருக்கக்கூடிய உள்ளே இருக்கக்கூடிய தீய சக்திகளையும் கர்ம வினைகளையும் அம்மா உள் நோக்கி சென்று உள்ளே புகுந்து அதை வெளியே அனுப்பி நமக்கு கிழங்கு போன்ற உணவை அவள் எடுத்துக்கொள்வது போன்ற நல்ல விஷயங்களையும் நல்ல வாழ்க்கையும் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அருள் பெற்ற தெய்வ சக்தி அது ஆராயமா என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் ஆராயமாவ திரும்ப திரும்ப சொல்லி நீங்க வீட்டுல வச்சு கும்பிடலாம் பயப்பட வேண்டாம் யாரு சொன்னாலும் நீங்க தூக்கி எரிய வேண்டாம் நிறைய இடங்கள்ல அப்படி கிழிச்செல்லாம் போட்டிருக்காங்க அந்த மாதிரிலாம் செய்யாதீங்க அதுவே பாவம் அதுவே தோஷம் ஏற்கனவே செஞ்ச பாவத்துக்காக இப்ப தெய்வத்தன்மையை நம்ம தேடிட்டு இருக்கோம் மறுபடியும் ஒரு பாவத்தையோ ஒரு தோஷத்தையோ நம்ம செய்யக்கூடாது என்பதற்காக ஆராயமா வழிபாடு வந்து மிக மிக சால சிறந்தது எல்லா தெய்வங்களையும் காட்டிலும் ஒரு மேன்மையான ஒரு அன்பு கொண்ட ஒரு பாசம் கொண்ட ஒரு தெய்வம் கூப்பிட்ட குரலுக்கு வரக்கூடிய தெய்வம் வாராகியம்மா வாராகியம்மாவை நீங்க செவ்வாய்க்கிழமை கும்பிடுங்க வளர்முறை பஞ்சமியில கும்பிடுங்க பௌர்ணமியில கும்பிடுங்க அப்பதான் கும்பிடணுமா அப்பதான் எங்களுக்கு டைம் கிடைக்குமா அதைத்தான் கும்பிடுவோம் அப்படி கிடையாது நீங்க தினமும் கும்பிடலாம் வாராகியம்மா தினமும் கும்பிட கும்பிட உங்களுக்கு பரிபூர்ணமான ஆனந்தமான வாழ்க்கை அமையும் இங்க இருக்கிற வாராகியம்மா பாருங்க பத்து கை உள்ள வச்சுதான் இருக்காங்க எல்லா அம்சமும் பிறந்தவங்களா இருக்காங்க சங்கு சக்கரம் விஷ்ணுடைய அம்சமா இருக்கிறாங்க சூழ ஒழுக்கை சிவனுடைய அம்சமா மாரியம்மனுடைய அம்சமா இருக்கிறாங்க கலப்பை உலக்கை கலப்பை உலக்கை வந்து இந்த அம்மாவுக்குரிய ஒரு விஷயம் கலப்பை உலக்கைன்றது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ஆதி காலத்துல கலப்பை உலக்கை இல்லைன்னா உணவு இல்லை விவசாயம் இல்ல கலப்பை எதுக்கு விவசாயம் பண்றதுக்காக உலக்கை எதுக்கு விவசாயம் பண்ண நெல்லை குத்தி நம்ம உணவா எடுத்துக்கிறதுக்காக அப்ப ஆதி தேவதை விவசாய தேவதை வேளாண்மை தேவதை உணவு தேவதை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அம்மாவுக்கு கலப்பை உலக்கை தான் வந்து ஆயுதங்கள் அப்ப அதை பார்த்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டாம் எப்படிப்பட்ட தாய் நமக்கு அது உக்ர தேவதையா அப்படி பார்த்தா அப்படி சொல்ல முடியுமா நம்ம அந்த மாதிரி அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா பாசம் அங்குசம் பாசம் அங்குசம் வந்து விநாயகருக்குரியது அதுக்கப்புறம் கையில சூளம் வச்சிருக்காங்க காளி சிவன் அப்படின்னு அடையாளம் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா முருகனுடைய அம்சமா வேல் வச்சிருக்காங்க முருகனுக்கு அம்மா தான் வேல் கொடுக்குறாங்க அதான் சக்தி வேல் அந்த சக்தி வேல்ல தான் அவர் வந்து வர தீபாவளி கழிச்சு பாத்தீங்கன்னா பத்மாசுரன் வதம் செய்யக்கூடிய அந்த சக்தி இவரு கொடுத்த வேளாண் தான் அவர் வந்து அந்த பத்மாசுரனை வந்து என்ன செய்யறாரு சூரபத்மனை கிழிக்கிறார் சேவலாவும் அது மயிலாவும் ஆகுது அப்ப வந்து உங்களுக்கு வந்து அந்த சேவலாவும் மயிலாவும் ஆகுது வந்து அவனுக்கு வந்து விடுதலை கிடைக்குது சூரபத்மனுக்கு விடுதலை கிடைக்குது அந்த விடுதலையை சக்தி வேளாள அம்மா கொடுக்குறாங்க முருகன் அதை வந்து பயன்படுத்துறாரு அசுரனை கொள்றாரு அசுரம் அழிக்கிறதுக்காக நம்ம கந்த சஷ்டி கவசத்துக்கு கந்த சஷ்டி வர்றதுக்கு அப்புறம் அந்த நிகழ்ச்சி நடக்குது சூரசம்காரம் நிகழ்ச்சி திருச்செந்தூரில் நடக்கும் அப்ப அப்படிப்பட்ட தேவதை இந்த அம்மா வந்து அப்படிப்பட்ட தெய்வத்தை நம்ம வந்து வழிபாடு பண்றது நமக்கு ஆன்ம சுத்தியும் கிடைக்கும் உடல் சுத்தியும் கிடைக்கும் மனம் பலம் கூடும் தேக பலம் கூடும் ஆரோக்கியம் கூடும் ஆயுள் கூடும் நீங்க என்னென்ன கேட்குறீங்களோ அத்தனை இடத்துக்கு செஞ்சு பாருங்க அதுக்கப்புறம் வாராயம்மா உங்க கூட பேசுறத எனக்கு நீங்க சொல்லுவீங்க அல்லது இந்த ஏகே டிவி ஏகே சேனல் அவங்ககிட்ட நீங்க பேசுவீங்க சந்தோஷம் மகிழ்ச்சி ஆனந்தம் ஆசீர்வாதம்
அவன் திருப்பாதம் மலர் சூட்டுவோம், கணந்தோறும் அவன் நாமம் புகழ்ந்தேற்றுவோம். அப்பமோட அவள் பொரியும் படைத்தூட்டுவோம், அப்புமா கரிமுகனை கழிப்பூட்டுவோம். அருகம்புல் அர்ச்சனையில் குளிரூட்டுவோம், கணநாதன் திருப்பாதம் மலர் சூட்டுவோம்.